கடலில் வாழக்கூடிய மிகப்பெரிய உயிரினம். கடலில் மட்டுமல்ல, இந்த உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விலங்கான நீலத்திமிங்கலத்தை பற்றி சில உண்மைகளை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், இவன் தமிழ் அகவன். இந்த உலகில் தோன்றிய முதல் உயிரினத்தின் பரிணாம வளர்ச்சி தான் நீலத்திமிங்கலம்னு ஆய்வுகள் சொல்லுது. சராசரியாக நீலத்திமிங்கலங்கள் 80லேருந்து 100 அடி நீளம் வரை கொண்டதாக இருக்கும். உலகிலே மிகவும் பெருசாக கண்டுபிடிக்கப்பட்ட நீலத்திமிங்கலம் 110 அடி நீளம் கொண்டதாக இருந்திருக்கு. 100 அடி நீளம் கொண்ட ஒரு நீலத்திமிங்கலத்தின் எடை சராசரியாக 150 டன் இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய சரியான எடை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த நீலத்திமிங்கலங்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3600 கிலோ உணவை எடுத்துக்கொள்கிறது. நீலத்திமிங்கலங்கள் 3 அல்லது 2 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு குட்டி மட்டுமே ஈனும். பிறக்கும்போதே அந்த குட்டிகள் 2 டன் எடை வரைக்கும் இருக்கும். இதன் குட்டி பிறந்ததிலிருந்து 7 மாதங்கள் வரை ஒரு நேரத்திற்கு 400 லிட்டர் பாலை குடித்து வளர்கின்றன. இந்த திமிங்கலத்தின் பால் மிகவும் சத்து நிறைந்தது. அதை குடித்து வளரும் குட்டியின் எடை ஒரே நாளில் 60 கிலோ வரை கூடிவிடும். இவை உடல் அளவை வைத்தே மற்ற கடல்வாழ் உயிரினங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றன. உலகில் இருக்கக்கூடிய எல்லா கடல்களிலும் இவை வசிக்கும் தன்மை கொண்டவை. தனியாகவோ அல்லது சின்ன கூட்டமாகவோ வள வருகின்றன. இந்த நீலத்திமிங்கலின் வாழ்நாள் 80 முதல் 90 வருடங்களாகும். இவற்றினுடைய தோல் நீலம் கறந்த சாம்பல் நிறமாக இருக்கும். நீலத்திமிங்கலங்களுக்கு மீன்களைப் போல் பற்கள் கிடையாது. இவை தனது உணவை கடித்து திங்காது. நீருடன் சேர்ந்து சிறிய மீன்களையும் விழுங்கி விடுகின்றன. இவற்றுக்கு இரையை பிடிக்க ஆச்சரியமான அமைப்பு உள்ளது. கடலில் உள்ள சின்ன சின்ன இரைகளை கூட இவற்றின் வாயில் இருக்கும் பலின் என்னும் சல்லடை போன்ற அமைப்பு மூலம் இவை நீருடன் சேர்த்து விழுங்கி வடிகட்டி விடுகின்றன. கடலில் மிதக்கக்கூடிய சிறிய மீன்களையும் அவற்றின் முட்டைகளையும் கூட இவை உணவாக எடுத்துக்கொள்கிறது. இந்த நீலத்திமிங்கலங்கள் மிக குளிர்ந்த நீரில் அதிக ஆழமான இடங்களில் வசிப்பவை. ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் இவை வெளியில் வந்து மூச்சு விடுகின்றன. இவை வேட்டையாடும் தன்மை கிடையாது. எனவே தனது உணவை தேடி வெகு தூரம் பயணமும் செய்கின்றன. பொதுவாக திமிங்கலங்களில் ஆண் திமிங்கலத்தை விட பெண் திமிங்கலம்தான் அதிக நீளம் கொண்டவை. இவற்றின் உடலமைப்பு மிகவும் ஆச்சரியமானது. நீலத்திமிங்கலத்தின் நுரையீரல் 5000 லிட்டர் தண்ணீரை நிரப்பினாலும் கொள்ளும் அளவுக்கு திறன் பெற்றது. இதனுடைய இதயம் 600 கிலோகிராம் எடை கொண்டது. இதனுடைய இரத்த நாளங்கள் வழியாக ஒரு மனிதன் நீந்து செல்லலாம்னு சொல்லப்படுது. இந்த நீலத்திமிங்கலத்தின் நாக்கு மற்றும் 3 டன் எடை கொண்டது. இது நீரை உறிஞ்சி ஊதும் பொழுது 30 அடி தூரம் பீச்சி அடிக்கும் தன்மை கொண்டது. இந்த நீலத்திமிங்கலங்கள் இன்று உள்ள காலகட்டங்களில் மிகவும் அழிந்து வரும் உயிரினங்களில் சேர்க்கப்பட்டுள்ளது. இவற்றின் கொழுப்பு மற்றும் எண்ணெய்க்காக மனிதர்களால் அதிக அளவு வேட்டையாடப்படுகிறது. 1966இல் சர்வதேச திமிங்கலத்திற்கான அமைப்பு உருவாக்கப்பட்டு இவை அழிந்து வரும் இனப்பட்டியலில் சேர்க்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இன்று உலக அளவில் 10,000 முதல் 25,000 நீலத்திமிங்கலங்கள் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.